Hello friends, welcome to Best Cooking in Tamil. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு உருளைக்கிழங்கு ஒரு வெங்காயத்தை வச்சு ஒரு ஹெல்தியான ரெசிபி தான் செய்ய போறோம். இது வந்து டின்னருக்கு இல்லனா பிரேக்ஃபாஸ்ட்க்கு ரெண்டுக்குமே இது வந்து நீங்க சாப்பிடலாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம்ங்கறதும் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு ஒரு வெங்காயம் வச்சிருக்கேன். இந்த உருளைக்கிழங்கத்தோட தோலை நம்ம எடுத்துறலாம். வெங்காயத்தோட தோலையும் நம்ம எடுத்துறலாம். ஃபர்ஸ்ட் நம்ம உருளைக்கிழங்கை வந்து நல்ல தோலை வந்து எடுத்துருங்க. உருளைக்கிழங்கோட தோலை நான் எடுத்துட்டு நான் ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி வெங்காயத்தோட தோலையும் நான் எடுத்துட்டேங்க. வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிடுங்க. உருளைக்கிழங்கை வந்து நல்லா வந்து இது மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், நம்ம வந்து உருளைக்கிழங்கையும் நான் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு வெங்காயத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், ஒரு மிக்சிங் பவுல் ஒன்றே எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம துருவின அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த வெங்காயத்தையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பாதி பச்சை மிளகாவை அதோட விதையை நீக்கிட்டு நான் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் வந்து இதில் மைதா மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லாட்டினா மைதா மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோட நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவு நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி காரத்துக்கு வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். பச்சை மிளகா வந்து நான் வந்து பாதி பச்சை மிளகா தான் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட நம்ம வந்து கொஞ்சம் போல் மல்லி இலையை வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. பாருங்கள், இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு நமக்கு மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, கொஞ்சம் அப்படியே என்னடா இது வந்து நம்ம வந்து எப்படி இது பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கொஞ்சம் அப்படியே வந்து உதிரியாகவே தான் தெரியும். நீங்கள் அதை வந்து கொஞ்சம் நல்லா பிணையும் போது அது என்ன பண்ணணும்னா, அந்த உருளைக்கிழங்கும் அந்த வெங்காயத்தோட தண்ணியே நமக்கு என்ன ஆகும்னா ஒரு பைண்டிங் மாதிரி வந்துடும். அந்த பைண்டிங் வர வரைக்கும் கொஞ்சம் அதை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் பிணைஞ்சிக்க வேண்டியதுதான். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து நமக்கு அதிகமாகவே தேவைப்படாதுங்க. இதை வந்து எல்லா இடத்தையும் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. அப்படி இப்போ நம்ம வந்து அதை வந்து என்ன ஆகும்னா நமக்கு கொஞ்சம் அப்படியே தண்ணி விட்ட மாதிரி வந்துடும். வந்தோடனே என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில் இப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை அப்படியே போட்டுட்டு லைட்டாக நம்ம கையை வச்சு என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி வடை மாதிரி இப்படி நம்ம தட்டிக்க வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம வந்து அதில் எனக்கு வந்து ஒரு 4 உருண்டை வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வடை மாதிரி 4 இது தட்டி போட்டிருக்கேன். இது மேலே லைட்டாக வந்து நம்ம வந்து ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு குக்காய் வரணும் 2 சைடுமே. அதனால் இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு மூடியை போட்டு மூடிட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் வந்து அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நமக்கு திருப்பியும் வந்து ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ நமக்கு 2 சைடுமே நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ இதை எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். சிம்பிளான நமக்கு ஒரு டின்னர் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவும் ஹெல்த்தியாக உள்ள ரெசிபியாக அது. இது குழந்தைங்களுக்கு கூட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லாட்டினா வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சு கூட சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ்.